ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தியா சமையல். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இறால் வச்சு ஒரு ஸ்டார்டர் தான் பண்ண போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. 1/2 கிலோ மீடியம் சைஸ் இறாலை தோல் உரித்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதில் மசாலா போட்டு நம்ம மேரினேட் பண்ணிடலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைனா வீட்டில் யூஸ் பண்ணுற ரெகுலர் மிளகாத்தூளே 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் கோபுரம் மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. லெமன் பெரிய சைஸாக இருந்தால் 1/2 லெமன் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் ஒரு முழு லெமன் எடுத்து ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இங்கே நான் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ட்ரை மசாலா சேர்த்து இறாலோட நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இறாலும் மசாலாவும் ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டுக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், ஏன்னா நம்மளுக்கு இறாலே லைட்டாக தண்ணி விடும், அதுவே போதுமானது. ட்ரை மசாலா சேர்த்து இந்த இறாலோட நல்லா ஒன்று சேர பெரட்டி விட்டாச்சு. நல்லா பெரட்டி விட்டாச்சு பாருங்கள். இப்போ 1/2 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் இந்த இறாலோட மசாலா நல்லா ஊற வைக்கலாம். 1 ஹவர் இறாலும் மசாலாவும் நல்லா ஊற வச்சாச்சு. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இறால் வறுக்க ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடான பிறகு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க இறாலை கொஞ்சம் கொஞ்சமாக பேனில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், நம்மளுக்கு இறால்லேயே நல்லா தண்ணி விடும், அதுலேயே நல்லா வெந்துடும். எல்லா இறாலும் பேனில் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை நல்லா வேக விடலாம். அப்படி வேக விடும் போது இறாலில் இருக்க தண்ணியெலாம் நல்லா வெளியில் வந்துடும். இறால் பேனில் சேர்த்ததுலேருந்து 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். அதுலேயே சாஃப்டாக நல்லா குக் ஆகிடும். அதுக்கு மேலே நம்ம குக் பண்ணோன்னா ஓவர் குக் ஆகிடும், நம்மளுக்கு ரப்பர் மாதிரி ஆகிடும் இறால். அதனால் இறாலை 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ணாதீங்க. 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டோம். நல்லா தண்ணியெல்லாம் வெளியில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்ற விடலாம். அப்பப்போ விட்டு விட்டு கிளறி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் விட்டு விட்டு கிளறி விட்டதில் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கடைசியாக இதில் 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்ல ஸ்பைசியான ஸ்டார்டர், அதுவும் ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.